வீட்டிலிருந்தே தொழில் செய்ய விரும்பும் பெண்கள் மற்றும் புதிதாக தொழில் செய்ய விரும்புவோர் லெகின்ஸ், துப்பட்டா, பட்டியாலா, ஸ்டோல், ஜெகின்ஸ் மற்றும் பிளாசோ இவை அனைத்தும் குறைந்த விலையில் மொத்தமாக எங்கு வாங்கலாம்? இவை அனைத்தும் உங்கள் சஞ்சனா கலெக்ஷனில். இந்த வீடியோவில் நம்ம சஞ்சனா கலெக்ஷனில் என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன ரேட்டுக்கு இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இதை பாருங்க, நம்ம சஞ்சனா கலெக்ஷனில் எவ்வளோ மெட்டீரியல் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்க. சஞ்சனா லெகின்ஸ்ல நம்ம கிட்ட பல வெரைட்டி இருக்குது. பிங்க் பேட், சஞ்சனா பிரீமியம், சஞ்சனா கோல்ட், சஞ்சனா டைமண்ட், இது போல பல வெரைட்டி இருக்குது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சஞ்சனா டைமண்ட் லெகின்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பவுச் வச்ச ஆங்கர் வரும். எம்ஆர்பி ரேட் பாருங்க 349 இருக்கும். பட் ஹோல்சேலில் நீங்கள் வாங்கும்போது ரேட் கம்மியாக கிடைக்குது. இதை பாருங்க, 4-வே ஸ்ட்ரெச், அப்புறம் இது முக்கியமாக பயோ வாஷ், வெரைட்டியான கலர் இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில் அதிலே பாருங்க உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஹோல்சேலில் வாங்கும் போது எங்ககிட்ட கம்மியாக தான் கிடைக்கிது. கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா இதோட விலையை எங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இதில் 3 டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது. எல்லு, எக்ஸ்எல், அப்புறம் XXL. இது சஞ்சனா பிங்க் பேட் லெகின்ஸ். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வெரைட்டி இருக்குது, டிஃப்ரெண்டான கலர்களும் இருக்குது. லென்த்தை பாருங்கள், கீழே அதிகமாக இருக்கும், அதனால் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் கிடைக்கிது. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா சஞ்சனா கோல்டு. இது எல்லாமே சஞ்சனாவோட பிராண்ட்னால எல்லாமே உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கிது. இதை பாருங்கள், சஞ்சனா கோல்டு, இது நம்மளோட பிராண்டு, ஹை குவாலிட்டி, அதே மாதிரி லென்த்தும் சரி 46 இன்ச்சஸ் இருக்கனால இதோட ஸ்ட்ரெச்சிங் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குது. 40க்கும் மேற்பட்ட கலரில் கிடைக்கிது. எல்லு, எக்ஸ்எல், XXL இது எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கிது. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா சஞ்சனா பிரீமியம், இதுவும் நம்மளோட சொந்த தயாரிப்பு. சைஸ் இதில் XXL வரைக்கும் கிடைக்கிது. நார்மலாக பார்த்தீங்கன்னா XXL எங்கேயுமே கிடைக்காது, இது நம்ம கிட்ட மட்டும் கிடைக்குது. இதுலேயே 40க்கும் மேற்பட்ட வெரைட்டிகள் இருக்குது. சஞ்சனா இவங்களோட சொந்த தயாரிப்புனால எல்லாமே குறைந்த விலையில நிறைந்த தரத்தோட உங்களுக்கு கிடைக்குது. இப்ப நம்ம சஞ்சனா கலெக்ஷனோட துப்பட்டாவோட வகைகளை பத்தி பார்க்க போறோம். 30க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. நிறைய வெரைட்டி துப்பட்டா, டிஃப்ரெண்டான கலர்ல, இது எல்லாமே குறைந்த விலையில கிடைக்குது. ஏன்னா இது எங்களோட சொந்த மேனுஃபேக்சரிங். இந்த துப்பட்டாவெல்லாம் நீங்க பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹெவி ஒர்க்கா இருக்கு, நல்ல சாஃப்ட் மெட்டீரியலாகவும் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது. நல்ல ராயலான கலர்ஸும் இருக்குது. ஸ்கின் கலர், கோல்டு கலர், பிளாக் கலர், எல்லா கலருமே கிடைக்குது. இந்த துப்பட்டாவை பாருங்க, இது காட்டன் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்தது. ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 2.25 மீட்டர்ல கிடைக்குது. இதுல பாருங்க எவ்வளவு வெரைட்டி இருக்குதுன்னு. அப்புறம் பாத்தீங்கன்னா பீட்ஸ் வச்ச துப்பட்டாவும் நம்ம கிட்ட இருக்குது. இது மார்பல்ல ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது. இதோட விலை எவ்வளோனா 52 ரூபாய் மட்டும்தான். மெயின் கலர் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது. மார்பல்ல ஹெவி ஒர்க் கொடுத்த துப்பட்டாவும் நம்ம கிட்ட கிடைக்குது. 4 சைடு லேஸ் வச்சதும் இருக்குது. பிரிண்டட் மெட்டீரியலும் நம்ம கிட்ட கிடைக்குது. ஜீப்ரா மெட்டீரியல், அப்புறம் துப்பட்டால பல வகை மெட்டீரியலும் நம்ம கிட்ட கிடைக்குது. இது எல்லாமே ஹோல்சேல்ல உங்களுக்கு குறைந்த விலையில கிடைக்குது. செக்குடு மெட்டீரியல்லாம் பாருங்க எவ்வளோ அழகான, எவ்வளோ குவாலிட்டியா இருக்குதுன்னு. இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 40 ரூபாயில கிடைக்குது. ஸ்டாக் எங்க கிட்ட எப்பயுமே அவைலபிலிட்டியா இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜெக்கின்ஸ். இதில் பல வெரைட்டி இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்சது இருக்குது. இதில் எப்படின்னா மெட்டீரியல் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கீழே ஜிப்பு வச்ச மாடலும் நம்ம கிட்ட கிடைக்கும். மெட்டீரியல் எப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். இதில் லைன் டிசைன் வரும். நம்ம ஆங்கிள் பேண்ட் வேணும்னா அதோட இருக்கும். இதில் பார்க்க ஜீன்ஸ் போல தான் இருக்கும். எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டோல் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் இது. இதில் பாருங்க வெரைட்டி அதிகமாக இருக்கும். நல்ல ராயல் கலர் கிடைக்கும். இதில் நல்ல ராயல் கலராக கிடைக்கும். இதில் 30க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. விலை கம்மியாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பிளாசோ. இது வந்து ரேயான் மெட்டீரியலில் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நிறைய கலர் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் லேட்டஸ்ட் டிசைன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இது ஹோல்சேலில் தான் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டியாலா. இது சஞ்சனாவுடைய சொந்த தயாரிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல எலாஸ்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்ல டிசைன்ஸ் நிறைய இதில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது ஹோல்சேலில் மட்டும்தான் கிடைக்கும். ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது நிறைய கலர் கிடைக்கும். இதில் இது போல பெண்களுக்கு தேவையான அனைத்து வித ஆடைகளும் பட்டியாலா, லெகின்ஸ், பிளாசோ, துப்பட்டா, ஸ்டோல் இவை அனைத்துமே மிகவும் குறைந்த விலையில் உங்கள் சஞ்சனா கலெக்ஷனில் மட்டும்தான் கிடைக்கும். இவை அனைத்துமே மொத்த விலையில் மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு இது போன்ற ஆடைகள் தேவைன்னா சஞ்சனா கலெக்ஷனை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்னன்னா நியர் ஹோட்டல் பாரிஜாதா, ஓல்டு வண்ணாரைப்பேட்டை, சென்னை 21. இப்போது சஞ்சனா கலெக்ஷன் இணையதளத்திலும் இருக்காங்க. www.sanjanacollections.comக்கு நீங்கள் வெப்சைட்டை செக் பண்ணலாம். அதே போல் இங்கே தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம்.